Welcome dear friends to my video lecture on barriers to classroom communication. In other words, தடைகள் பயனுள்ள தகவல் தொடர்புக்கு ஏற்படக்கூடிய தடைகள் என்ன என்பதை நாம் இந்த காணொளியிலே விவாதிக்க இருக்கின்றோம். I am Dr. I. Jesudas, a former associate professor and a research supervisor from St. Xavier's College of Education, Palayankottai. At present, I am just uploading quite a lot of videos for the benefit of all the students, NET, SET, TET, even BEd, MEd. Most welcome to support me. I'm sure you will be benefiting a lot out of my videos. Let us straight away enter into the topic. Effective communication is crucial for successful relationships, collaborations and achieving common goals. However, numerous barriers can hinder effective communication, diminishing its potential and causing misunderstandings. Understanding and addressing these barriers is essential for improving communication in various personal, professional and societal contexts. வெற்றிகரமான உறவுகள், ஒத்துழைப்புகள் மற்றும் பொதுவான இலக்குகளை அடைவதற்கு பயனுள்ள தகவல் தொடர்பு மிகவும் முக்கியமானது. இருப்பினும் பல தடைகள் பயனுள்ள தகவல் தொடர்புகளை தடுக்கலாம், அதன் திறனை குறைத்து தவறான புரிதலை ஏற்படுத்தலாம். பல்வேறு தனிப்பட்ட தொழில்முறை மற்றும் சமூக சூழல்களில் தகவல் தொடர்புகளை மேம்படுத்துவதற்கு இந்த தடைகளை புரிந்து கொள்வது மற்றும் நிவர்த்தி செய்வது அவசியம். One of the most prominent barriers to effective communication is language differences. People who speak different languages or dialects may struggle to comprehend each other accurately, leading to misunderstandings or misinterpretations. Even within the same language, differences in terminology, accents or nuances can pose challenges. பயனுள்ள தகவல்தொடர்பு மிக முக்கியமான தடைகளில் ஒன்று மொழி வேறுபாடுகள். வெவ்வேறு மொழிகள் அல்லது பேச்சு வழக்குகளை பேசுபவர்கள் ஒருவரை ஒருவர் துல்லியமாக புரிந்து கொள்ள சிரமப்படுவார்கள். இது தவறான புரிதல்கள் அல்லது தவறான விளக்கங்களுக்கு வழிவகுக்கும். ஒரே மொழியில் இருந்தாலும் சொற்கள், உச்சரிப்புகள் அல்லது நுணுக்கங்களில் உள்ள வேறுபாடுகள் இந்த பயனுள்ள தகவல் தொடர்புக்கு சவால்களை ஏற்படுத்தும். தென் கல்ச்சுரல் டிஃப்ரென்சஸ். கல்ச்சுரல் டைவர்சிட்டி பிரிங்ஸ் ரிச்னஸ் டு சொசைட்டி, பட் இட் கேன் ஆல்சோ கிரியேட் கம்யூனிகேஷன் பேரியர்ஸ். Different cultures have distinct communication norms, non-verbal cues and understanding of language which can lead to misinterpretations. Gestures, facial expressions and even eye contact can carry different meanings across cultures. கலாச்சார பன்முகத்தன்மை சமூகத்திற்கு செழுமையை கொண்டு வருகிறது, ஆனால் அது தகவல் தொடர்பு தடைகளையும் உருவாக்க முடியும். வெவ்வேறு கலாச்சாரங்கள் தனித்துவமான தகவல் தொடர்பு விதிமுறைகள், சொற்கள் அல்லாத குறிப்புகள் மற்றும் மொழியை புரிந்து கொள்வது ஆகியவை தவறான விளக்கங்களுக்கு வழிவகுக்கும். சைகைகள், முகபாவனைகள் மற்றும் கண் தொடர்பு கூட கலாச்சாரங்கள் முழுவதும் வெவ்வேறு அர்த்தங்களை கொண்டு செல்ல முடியும். Perception and interpretation. Individuals often perceive and interpret information based on their experiences, beliefs and personal biases. This subjectivity can cause varying interpretations of a message, leading to confusion and miscommunication. Factors such as past experiences, emotions and personal prejudices can influence how people perceive and interpret messages. தனிநபர்கள் பெரும்பாலும் தங்கள் அனுபவங்கள், நம்பிக்கைகள் மற்றும் தனிப்பட்ட சார்புகளின் அடிப்படையில் தகவல்களை உணர்ந்து விளக்குகிறார்கள். இந்த அகநிலை, த சப்ஜெக்டிவ் நேச்சர், ஒரு செய்தியின் மாறுபட்ட விளக்கங்களை ஏற்படுத்தும். இது குழப்பம் மற்றும் தவறான தகவல் தொடர்புக்கு வழிவகுக்கும். கடந்த கால அனுபவங்கள், உணர்ச்சிகள் மற்றும் தனிப்பட்ட தப்பெண்ணங்கள் போன்ற காரணிகள் மக்கள் எவ்வாறு செய்திகளை உணர்கிறார்கள் மற்றும் விளக்குகிறார்கள் என்பதை பாதிக்கக்கூடும். There are some physical barriers. Physical barriers, உடல் சார்ந்த தடைகள். Physical barriers such as noise, distance or environmental conditions can significantly impact communication. Inadequate acoustics, loud noises or even poor lighting can hinder the ability to hear or see the speaker clearly, making effective communication difficult. சத்தம், தூரம் அல்லது சுற்றுச்சூழல்
நிலைமைகள் போன்ற உடல் தடைகள் தகவல் தொடர்புகளை கணிசமாக பாதிக்கலாம். போதிய ஒளியியல், உரத்த சத்தங்கள் அல்லது மோசமான வெளிச்சம் கூட பேச்சாளரை தெளிவாக கேட்கும் அல்லது பார்க்கும் திறனை தடுக்கலாம். இது பயனுள்ள தகவல் தொடர்பை கடினமாக்குகிறது. தராசம் சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ், உளம் சார்ந்த உளவியல் சார்ந்த சில தடைகள். சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ் என்கம்பாஸ் மென்டல் அண்ட் இமோஷனல் ஃபேக்டர்ஸ் தட் அஃபெக்ட் கம்யூனிகேஷன். ஃபியர், அங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் ஆர் ப்ரீ கன்சீவ்டு நோஷன்ஸ் அபவுட் த சென்டர் ஆர் த மெசேஜ் கேன் இம்பீட் இஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். இனபிலிட்டி டு கான்சன்ட்ரேட், மெமரி இஷ்யூஸ் ஆர் லோ அட்டென்ஷன் ஸ்பேன்ஸ் கேன் ஆல்சோ பி சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ். தமிழில் இதை எப்படி விளக்குவது? உளவியல் தடைகள், தகவல் தொடர்புகளை பாதிக்கும் மன மற்றும் உணர்ச்சி காரணிகளை இது உள்ளடக்கியது. பயம், பதட்டம், மன அழுத்தம் அல்லது அனுப்புவர் அல்லது செய்தியை பற்றிய முன்கூட்டிய கருத்துக்கள், தட் இஸ் ப்ரெஜுடிஸ், பயனுள்ள தகவல் தொடர்புக்கு தடையாக இருக்கலாம். கவனம் செலுத்த இயலாமை, நினைவாற்றல் குறைபாடுகள் அல்லது குறைந்த கவனம் செலுத்துதல் ஆகியவை உளவியல் தடைகளாக இருக்கலாம். அதாவது இன்னபிலிட்டி டு கான்சன்ட்ரேட், மெமரி இஷ்யூஸ் ஆர் லோ அட்டென்ஷன் ஸ்பேன்ஸ் கேன் ஆல்சோ பி சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ். வாட் ஆர் த பெர்செப்டுவல் பேரியர்ஸ்? புரிந்து கொள்வதற்கான தடைகள், புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஏற்படக்கூடிய தடைகள். பெர்செப்டுவல் பேரியர்ஸ், பெர்செப்டுவல் பேரியர்ஸ் ரிலேட் டு ஹவ் பீப்புள் பெர்சீவ் தெம்செல்ஸ் அண்ட் அதர்ஸ். ப்ரெஜுடிஸ், ஸ்டீரியோடைப்ஸ் ஆர் பயஸ் கேன் டிஸ்டார்ட் த வே இண்டிவிஜுவல்ஸ் பெர்சீவ் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் மெசேஜஸ். அசம்ஷன்ஸ் பேஸ்ட் ஆன் ரேஸ், ஜெண்டர், ஏஜ் ஆர் சோஷியோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் கேன் கிளவுட் கம்யூனிகேஷன் அண்ட் ஹிண்டர் இஃபெக்டிவ் இன்டராக்ஷன். புலன் உணர்வு தடைகள் மக்கள் தங்களை மற்றும் மற்றவர்களை எவ்வாறு உணர்கிறார்கள் என்பதோடு தொடர்புடையது. தப்பெண்ணம், ஸ்டீரியோடைப்புகள், ஒரே மாதிரியாக ஒருவரை பற்றி நினைப்பது, ஒரு குழுவை பற்றி நினைப்பது போன்ற ஸ்டீரியோடைப்புகள் அல்லது சார்பு, ப்ரெஜுடிஸ், முன்சார்பு ஆகியவை தனிநபர்கள் செய்திகளை உணரும் மற்றும் புரிந்து கொள்ளும் விதத்தை சிதைத்துவிடும். இனம், பாலினம், வயது அல்லது சமூக பொருளாதார நிலை ஆகியவற்றின் அடிப்படையிலான அனுமானங்கள் தகவல் தொடர்புகளை மழுங்கடிக்கலாம் மற்றும் பயனுள்ள தொடர்புகளை தடுக்கலாம். தெர் இஸ் அ இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட், அனதர் பேரியர் இன் கம்யூனிகேஷன். இந்த டிஜிட்டல் ஏஜ் இண்டிவிஜுவல்ஸ் ஆர் பம்பார்டட் வித் அன் அபண்டன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் ஃப்ரம் வேரியஸ் சோர்சஸ் லீடிங் டு இன்ஃபர்மேஷன் ஓவர்லோட். Sorting through excessive information can overwhelm individuals and impede their ability to absorb and process essential messages accurately. டிஜிட்டல் யுகத்தில் தனிநபர்கள் பல்வேறு ஆதாரங்களிலிருந்து ஏராளமான தகவல்களால் தாக்கப்படுகிறார்கள். இது தகவல் சுமைக்கு வழிவகுக்கிறது. அதிகப்படியான தகவல்களை வரிசைப்படுத்துவது தனிநபர்களை மூழ்கடித்து அத்தியாவசிய செய்திகளை துல்லியமாக உள்வாங்கி செயலாக்கும் திறனை தடுக்கிறது. அடுத்து டெக்னாலஜிக்கல் பேரியர்ஸ். வைல் டெக்னாலஜி ஹேஸ் ரெவல்யூஷனைஸ்டு கம்யூனிகேஷன், இட் கேன் ஆல்சோ ஆக்ட் அஸ் அ பேரியர். டெக்னிக்கல் கிளிட்ஜஸ், இன்அடெக்வேட் நாலேஜ் ஆஃப் டெக்னாலஜி ஆர் ரிலையன்ஸ் ஆன் டிஜிட்டல் கம்யூனிகேஷன் அட் தி எக்ஸ்பென்ஸ் ஆஃப் ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டராக்ஷன் கேன் ஹிண்டர் இஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். ஸோ தொழில்நுட்பம் தகவல் தொடர்புகளில் புரட்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் அது ஒரு தடையாகவும் செயல்பட முடியும். தொழில்நுட்ப குறைபாடுகள், தொழில்நுட்பத்தை பற்றிய போதிய அறிவு இல்லாதது அல்லது நேருக்கு நேர் தொடர்பு கொள்வதால் டிஜிட்டல் தகவல் தொடர்புகளை நம்பியிருப்பது பயனுள்ள தகவல் தொடர்புக்கு இடையூறாகும். திடீரென்று பவர் கட் ஆகும், திடீரென்று இன்டர்நெட் வேலை செய்யாது, இது போன்ற தடைகள் எல்லாம் இந்த தொழில்நுட்ப தகவல் தொடர்புகள் ஏற்படக்கூடும். அடுத்து லேக் ஆஃப் ஃபீட்பேக் அண்ட் கிளாரிஃபிகேஷன், பின்னூட்ட தகவல் மற்றும் தெளிவு குறைபாடு. Communication is a two-way process. Feedback is vital for ensuring that message is accurately received and understood. Lack of feedback or an opportunity to seek clarification can prevent effective communication by perpetuating misunderstanding. தொடர்ந்து அந்த தவறான புரிந்து கொள்ளுதலை தொடர்ந்து செய்யக்கூடியது, perpetuating misunderstanding. So, பின்னூட்ட தகவல் மற்றும் தெளிவு குறைபாடு. தகவல் தொடர்பு என்பது இருவழி செயல்முறை.
மேலும் செய்தி துல்லியமாக பெறப்பட்டு புரிந்து கொள்ளப்படுவதை உறுதி செய்வதற்கு இந்த பின்னூட்ட தகவல் முக்கியமானது. பின்னூட்ட தகவல் இல்லாமை அல்லது தெளிவுபடுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாமை தவறான புரிதல்களை நிலைநிறுத்துவதன் மூலம் பயனுள்ள தகவல் தொடர்புகளை தடுக்க முடியும். தென் ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் அண்ட் பாலிசிஸ். ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர்ஸ், ஹையரார்கிஸ் அண்ட் பாலிசிஸ் கேன் கிரியேட் பேரியர்ஸ் டு எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். ஸ்ட்ரிக்ட் ஹையரார்கிஸ் ஆர் அ டாப் டவுன் கம்யூனிகேஷன் அப்ரோச் கேன் இன்ஹிபிட் ஓப்பன் டயலாக் அண்ட் டிஸ்கரேஜ் எம்ப்ளாயீஸ் ஃப்ரம் ஷேரிங் தேர் தாட்ஸ் ஆர் கன்சர்ன்ஸ். நிறுவன அமைப்பு மற்றும் கொள்கைகள், இதுவே ஒரு தடையாக இருக்க முடியும். நிறுவன கட்டமைப்புகள், படிநிலைகள் மற்றும் கொள்கைகள் பயனுள்ள தகவல் தொடர்புக்கு தடைகளை உருவாக்கலாம். கடுமையான படிநிலைகள் அல்லது மேல்கீழ் தொடர்பு அணுகுமுறை திறந்த உரையாடலை தடுக்கலாம் அல்லது ஊழியர்களுடைய எண்ணங்கள் அல்லது கவலைகளை பரிந்து கொள்வதில் இருந்து ஊக்கப்படுத்தலாம். இரண்டும் நடக்கும். விச் சில கேள்விகளை நாம் முன்னெடுப்போம். விச் பேரியர் இஸ் கேரக்டரைஸ்டு பை த டெலிபரேட் விச் ஹோல்டிங் ஆர் மேனிப்புலேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இஸ் இட் ஃபில்டரிங், செலக்டிவ் லிஸ்னிங், ஜார்கன், ஃபீட்பேக்? விச் பேரியர் இஸ் கேரக்டரைஸ்ட் பை த டெலிபரேட் விச் ஹோல்டிங் ஆர் மேனிப்புலேஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன். தமிழில் என்ன சொல்லும், எந்த தடையானது வேண்டுமென்றே தகவல்களை தடுத்து நிறுத்துதல் அல்லது கையாளுதல் ஆகியவற்றால் வகைப்படுத்தப்படுகிறது. அது ஃபில்டரிங் என்ற ஒரு கான்செப்டால் வகைப்படுத்தப்படுகிறது. ஃபில்டரிங் அக்கர்ஸ் வென் இண்டிவிஜுவல்ஸ் செலக்டிவ்லி ஷேர் ஆர் வித்ஹோல்ட் இன்ஃபர்மேஷன் டு போர்ட்ரே எ ஸ்பெசிஃபிக் இமேஜ் ஆர் இன்ஃப்ளூயன்ஸ் த ரிசீவர்ஸ் பெர்செப்ஷன். அதை நாம் என்ன சொல்கிறோம், வடிகட்டுதல் என்று தமிழிலே சொல்வார். ஒரு குறிப்பிட்ட படத்தை சித்தரிக்க அல்லது பாடத்தை சித்தரிக்க அல்லது பெறுநரின் உணர்வை பாதிக்க தனிநபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தகவலை பகிரும் பொழுது அல்லது தடுக்கும் பொழுது வடிகட்டுதல் ஏற்படுகிறது. அதாவது ஒரு குறிப்பிட்ட படத்தை சித்தரிப்பதற்கு அந்த தகவலை மட்டும் எடுத்துக்கொள்ளுதுன்னா இவ்வாறு வடிகட்டுதல் ஃபில்டரிங் நடக்கிறது. Which barrier occurs when the sender and receiver have a different understanding of the meanings of words or symbols used in communication? Which barrier occurs when the sender and receiver have a different understanding of the meanings of words or symbols used in communication? Semantics, cultural differences, information overload, language barriers is semantics. Semantics relates to the meaning of words and symbols in communication and can lead to misunderstanding if not shared or interpreted correctly. So semantics என்பது சொற்பொருள், அனுப்புநரும் பெறுநரும் தகவல் தொடர்புகளில் பயன்படுத்தப்படும் சொற்கள் அல்லது குறியீடுகளின் அர்த்தங்களை பற்றி வேறுபட்ட புரிதலை கொண்டிருக்கும் போது எந்த தடை ஏற்படுகிறது, செமாண்டிக்ஸ் அதாவது சொற்பொருள். சொற்பொருளை சரியாக புரிந்து கொள்ளாவிட்டால் தகவல் தொடர்புகளில் பிரச்சனை ஏற்படுகிறது. ஆகவே சொற்பொருள் என்பது தகவல் தொடர்புகளில் உள்ள சொற்கள் மற்றும் குறியீடுகளின் அர்த்தத்துடன் தொடர்புடையது மற்றும் சரியாக பகிரப்படாவிட்டாலோ அல்லது சரியாக புரிந்து கொள்ளாவிட்டாலோ தவறான புரிதலுக்கு இது வழிவகுக்கும். அது செமாண்டிக்ஸ் என்று சொல்லுகிறோம். அந்த சொற்கள், அந்த வாக்கிய அமைப்புகளின் பொருளை உணர்ந்து கொண்டால்தான் தகவல் தொடர்பு நன்றாக இருக்கும். இது முக்கியமான ஒரு கருத்து, செமாண்டிக்ஸ். நெக்ஸ்ட் ஒன், விச் பேரியர் இஸ் கேரக்டரைஸ்ட் பை தி எக்ஸசிவ் யூஸ் ஆஃப் டெக்னிக்கல் லாங்குவேஜ் ஆர் ஸ்பெஷலைஸ்டு டெர்மினாலஜி. அது ஜார்கன் என்று சொல்லுவோம். அதாவது எக்ஸசிவ் யூஸ் ஆஃப் டெக்னிக்கல் லாங்குவேஜ், ஒரு ஒரு வேதியியல் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் அவன் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வார்த்தைகளை ஒரு கணிதம் படிக்கின்ற மாணவன் புரிந்து கொள்ள முடியாது. கணிதத்திற்கே உரித்தான சில டேர்ம்ஸ், வேதியியல் பாடத்திற்கே உரித்தான சில டேர்ம்ஸ் என்பதெல்லாம் இந்த ஜார்கனிலே அடங்கும், டெக்னிக்கல் லாங்குவேஜ். அதை மற்றவர்கள் புரிந்து கொள்வது, தமிழ் எடுப்பவரோ அல்லது ஆங்கிலம் எடுப்பவரோ வேதியியல் சம்மந்தப்பட்ட அந்த கான்செப்ட்ஸ்களை புரிந்து கொள்ள முடியாது. அது அதைத்தான் ஜார்கன் என்று. இது ஒரு ஜார்கன் என்பது அந்த குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் துறையிலே நாம் சொன்னால் அது மற்ற அந்த அதே துறையில் இருப்பவர் புரிந்து கொள்வார்கள். ஆனால் எல்லாருக்கும் இது புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும், ஜார்கன். ஸோ விச் பேரியர் இஸ் கேரக்டரைஸ்ட் பை தி எக்ஸசிவ் யூஸ் ஆஃப் டெக்னிக்கல் லாங்குவேஜ் ஸ்பெஷலைஸ்ட் டெர்மினாலஜி, ஜார்கன்.
Jargon refers to specialized terminology that may be incomprehensible to those not familiar with a specific field, hindering effective communication. So, இதைத்தான் சொல்கிறோம். அதாவது எந்த தடையான தொழில்நுட்ப மொழி அல்லது சிறப்பு சொற்களின் அதிகப்படியான பயன்பாட்டால் வகைப்படுத்தப்படுகிறது, அதுதான் ஜார்கன். அது வாசகங்கள் என்று குறிப்பிடுகிறோம். அது வந்து சிறப்பு மொழி என்று சொல்லலாம். சிறப்பு மொழி, சிறப்பு மொழி என்பது ஒரு குறிப்பிட்ட துறையை நன்கு அறிந்திராதவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத, அதே நேரத்தில் பயனுள்ள தகவல்களுக்கு இடையராக இருக்கும் சிறப்பு சொற்களை இது குறிக்கின்றது. அடுத்து, which barrier occurs when the receiver feels overwhelmed by the sheer volume of information provided? Is it information overload, noise, perception, selective listening? Which barrier occurs when the receiver feels overwhelmed, அதாவது tired, almost he feels tired, by the sheer volume of information provided? That is information overload. தகவல் சுமை, information overload. Information overload happens when a person receives more information than they can effectively process or absorb, diminishing the clarity and understanding of the message. தமிழிலே சொல்லுகின்ற பொழுது, ஒரு நபர் திறம்பட செயலாக்க அல்லது உள்வாங்கக்கூடியதை விட அதிகமான தகவலை பெறும் பொழுது, அதாவது அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனதிலே செலுத்தக்கூடிய விஷயங்களை விட அதிகப்படியான தகவலை கூறுகின்ற பொழுது செய்தியினுடைய தெளிவு மற்றும் புரிதலை குறைக்கும்போது தகவல் சுமை அந்த மனிதருக்கு ஏற்படுகிறது. Which barrier involves assigning different meanings to non-verbal cues, gestures or facial expressions? Is it perception, language barriers, filtering, semantics? திரும்ப கேள்வியை வாசிப்போம். Which barrier involves assigning different meanings to non-verbal cues, gestures or facial expressions? That is perception, புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விதம், அதாவது ஒரு அந்த வார்த்தைகள் சைகைகள் இதை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் perception, அதாவது அந்த தகவலை புரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். ஆகவே perception refers to how individuals interpret and assign meanings to non-verbal cues, gestures or facial expressions which can vary and cause misunderstanding. சொற்கள் அல்லாத குறிப்புகள், சைகைகள் மற்றும் முகப்பாவனைகளுக்கு வெவ்வேறு அர்த்தங்களை வழங்குவதை உள்ளடக்கிய தடை எது? அது நிச்சயமாக உணர்தல், அதாவது உணர்ந்து கொள்வது ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு திறன், அதாவது தகவல் பெறக்கூடிய அந்த திறன். அது இல்லை என்று சொன்னால் பெர்செப்ஷன் நடக்காது. புலனுணர்வு என்பது தனிநபர்கள் எவ்வாறு சொற்கள் அல்லாத குறிப்புகள், சைகைகள் அல்லது முகப்பாவனைகளை விளக்குவது மற்றும் அர்த்தங்களை ஒதுக்குவது என்பதை இது குறிக்கிறது. இது மாறுபடும் மற்றும் தவறான புரிதலை ஏற்படுத்தும். உணர்தல், பெர்செப்ஷன், புரிந்து கொள்ளுதல். செலக்ட் தி எமோஷனல் பேரியர் டு இஃபெக்டிவ் கம்யூனிகேஷன். இஸ் இட் கிளியர் லாங்குவேஜ், ப்ரெஜுடிஸ், நான் வெர்பல் க்யூஸ், கன்சைஸ்னஸ்? வாட் இஸ் தட் ப்ரெஜுடிஸ்? முன் சார்பு எண்ணம். Prejudice and emotional biases can affect effective communication by distorting one's perception of others, leading to misinterpretation. பயனுள்ள தகவல் தொடர்புக்கான உணர்ச்சி தடையை தேர்ந்தெடுக்கவும். தெளிவான மொழி, பாரபட்சம், சொற்கள் அல்லாத குறிப்புகள், சுருக்கம், கன்சைஸ்னஸ், சுருக்கமாக சொல்வார். இதில் பாரபட்சம் என்பது சரியான பதிலாக, பாரபட்சம் என்பது முன்சார்பு எண்ணம், ப்ரெஜுடிஸ் அது பாரபட்சம் என்று சொல்லலாம், முன்சார்பு எண்ணம் என்று நாம் சொல்லலாம், அதாவது தப்பெண்ணம் என்று சொல்லலாம். தப்பெண்ணம் மற்றும் உணர்ச்சி சார்புகள் மற்றவர்களை பற்றிய ஒருவரின் கருத்தை சிதைப்பதன் மூலம் பயனுள்ள தகவல் தொடர்புகளை தடுக்கலாம். இது தவறான விளக்கத்திற்கு வழிவகுக்கும். வாட் இஸ் அ ஃபிசிக்கல் பேரியர் டு எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன்? ஃபிசிக்கல் பேரியர், உடல் சார்ந்த, நான் எந்த இடத்துல இருக்கிறோமோ அது உடல் சார்ந்த ஒரு விஷயம். இதில் லாங்குவேஜ் டிஃப்ரென்சஸ், பர்சனல் பயசஸ், ஜியோக்ரஃபி, கல்ச்சரல் நார்ம்ஸ். ஸோ உடல் சார்ந்த தடை என்று சொல்லும்போது இது ஜியோக்ரஃபி, இந்த நான்கு ஆல்டர்னேட்டிவ்ஸில் ஜியோக்ரஃபி என்பது பதிலாக அமையும் என்று கருதுகிறேன். ஃபிசிக்கல் பேரியர்ஸ் கேன் இன்க்ளூடு ஜியோக்ரஃபிகல் டிஸ்டன்ஸ், டைம் ஜோன்ஸ் ஆர் ஈவன் ஃபிசிக்கல் அப்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தட் ஹிண்டர் கம்யூனிகேஷன். பயனுள்ள தகவல் தொடர்புக்கு உடல் ரீதியான தடை என்ன? மொழி வேறுபாடுகளாக, தனிப்பட்ட சார்பாக, புவியியலாக, கலாச்சார விதிமுறைகளாக? புவியியல், உடல் தடைகளில் புவியியல்
தூரம், நேர மண்டலங்கள் அல்லது தகவல் தொடர்புக்கு இடையூறான உடல் தடைகள். அடுத்து, விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் அன் ஆர்கனைசேஷனல் பேரியர் டு கம்யூனிகேஷன் யூஸிங் கிளியர் லாங்குவேஜ் ப்ரொவைடிங் ரெகுலர் ஃபீட்பேக் பியூரோக்ரசி அண்ட் ஹயராக்கி ஆக்டிவ் லிஸ்னிங். விச் ஆஃப் த ஃபாலோயிங் இஸ் அன் எக்ஸாம்பிள் ஆஃப் அன் ஆர்கனைசேஷனல் பேரியர் டு கம்யூனிகேஷன். தமிழிலே சொல்வதானால் பின்வரும் நவற்றில் எது தகவல் தொடர்புக்கான நிறுவன தடையின் எடுத்துக்காட்டு. நிறுவன தடை என்று சொல்லும்போது அது பியூரோக்ரசி அண்ட் ஹயராக்கி. ஆர்கனைசேஷனல் பேரியர்ஸ் ஆஃபன் இன்க்ளூடு ஹயராக்கிக்கல் ஸ்ட்ரக்சர் படிநிலை அமைப்பு, காம்ப்ளெக்ஸ் ப்ரொசீஜர்ஸ் அண்ட் பியூரோக்ரசி தட் கேன் இம்பீட் எஃபிஷியன்ட் கம்யூனிகேஷன். அதாவது, நிறுவன தடைகளை பெரும்பாலும் படிநிலை கட்டமைப்புகள், சிக்கலான நடைமுறைகள் மற்றும் அதிகாரத்துவம் ஆகியவை திறமையான தகவல் தொடர்புக்கு இடையூறாக இருக்கும். அடுத்து, இன்எஃபெக்டிவ் லிசனிங் அண்ட் ஃபெயிலிங் டு அண்டர்ஸ்டாண்ட் த ஸ்பீக்கர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் கேன் பி கேட்டகரைஸ்ட் அஸ் வாட்? ஃபிசிக்கல் பேரியர்ஸ், சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ், கல்ச்சரல் பேரியர்ஸ் ஆர் செமான்டிக் பேரியர்ஸ். திரும்பவும் கேள்வியை வாசிப்போம். இன்எஃபெக்டிவ் லிஸ்னிங் அண்ட் ஃபெயிலிங் டு அண்டர்ஸ்டாண்ட் த ஸ்பீக்கர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் கேன் பி கேட்டகரைஸ்ட் ஆஸ் ஃபிசிக்கல் பேரியர்ஸ், சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ், கல்ச்சரல் பேரியர்ஸ் எட்ஸெட்ரா ஆர் செமான்டிக் பேரியர்ஸ். இன்எஃபெக்டிவ், சரியாக கவனிக்க முடியவில்லை அல்லது ஒன்றை புரிந்து கொள்ள முடியும், ஸ்பீக்கருடைய வார்த்தையில் புரிந்து கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக உளவியல் தடையாக இருக்க முடியும். இவர் எதையோ நினைத்து கொண்டிருக்கிறார், கவலைப்பட்டு கொண்டிருந்தால் அனுப்புநரிலிருந்து வரக்கூடிய தகவலை சரியான முறையில் பெற முடியாமல் போகும். ஆகவே இது சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸோடு சேர். ஃபெயிலிங் டு லிசன் இஃபெக்டிவ்லி அண்ட் நாட் அண்டர்ஸ்டாண்டிங் த ஸ்பீக்கர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் ஃபால் அண்டர் த கேட்டகரி ஆஃப் சைக்கலாஜிக்கல் பேரியர்ஸ் அஸ் தே ஆர் ரிலேட்டட் டு தி அன் இண்டிவிஜுவல்ஸ் மென்டல் அண்ட் இமோஷனல் ஸ்டேட். அதாவது, திறம்பட கேட்க தவறுவது மற்றும் பேச்சாளருடைய கருத்துக்களை புரிந்து கொள்ளாமல் இருப்பது உளவியல் தடைகள் என்ற பிரிவின் கீழ் வருகிறது. ஏனெனில் அவை ஒரு தனிநபருடைய மனம் மற்றும் உணர்ச்சி நிலையுடன் தொடர்புடையவையாக இருக்கின்றன. டியர் ஃப்ரெண்ட்ஸ், லெட் அஸ் மீட் இன் அதர் வீடியோ லெக்சர்ஸ். நெக்ஸ்ட் வென் வில் பி மாஸ் மீடியா அண்ட் சொசைட்டி. தேங்க்யூ ஃபார் யுவர் ப்ரெசன்ஸ் ஹியர். Thank you for your presence and God bless you abundantly. Kindly subscribe my videos so that, you know, it will be reaching so many people also. It's a boost to me also that so many are watching my videos, because you know that I have put in a lot of hard work, time and energy I have given. So naturally, I will expect you to subscribe and like the video so that I'm able to improve a lot and improve it and give quite a lot of videos for the benefit of all the students. Thank you very much. God bless you abundantly.